ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, உன் தலைவிதி எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக நான் உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன்னு உனக்கு வாக்கு கொடுத்தேன் அல்லவா? அதன்படிதான் இப்போது உன் தலைவிதியை மாற்றி உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக இந்த சாயப்பா வந்திருக்கேன். உன் கோரிக்கைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதையும் நடத்தி தரப்போகிறேன். நீயே சற்றும் எதிர்பாராத அளவுக்கு பல அதிசயங்கள் இப்போது உன் வாழ்க்கையில் நடக்க போகுது. நீ பொறுமையோடு இருந்தீனா உனக்கான நல்லது நடந்தே தீருமேன் செல்லமே. உன் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய கடமை. நீ எந்த அளவுக்கு என் மீது பக்தியோடு பாசத்தோடு இருந்தாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில் ஒளியையும் வெளிச்சத்தையும் நான் கொடுக்க போகிறேன். இருள் மண்டிய வாழ்க்கையாக இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையை சரி செஞ்சு உனக்கான ஒளி வெள்ளத்தை வெளிச்சமாக கொடுக்க உன் தலைவிதியை திருத்தி எழுதிட்டேன் செல்லமே. உனக்கு பிடிச்சவங்க உன்னை வெறுத்து ஒதுக்கும் போதும், உன்னை திட்டும் போதும், சண்டை போடும் போதும், உதாசீனப்படுத்தும் போதும் அந்த வார்த்தைகளை தாங்கிக் கொள்ள முடியாமல் நீ கண்ணீர் விட்டதும் கவலைப்பட்டதும் எனக்கு தெரியும். அதனால தான் எந்த விஷயம் உன்கிட்ட இல்லைன்னு சொல்லி மற்றவங்க உன்னை திட்டினாங்களோ, குறை சொன்னாங்களோ, தாழ்த்தி பேசினாங்களோ, தவறாக பேசினார்களோ, அது எல்லாத்தையும் நான் உன் கைகளில் கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். உனக்கு பிடிச்ச விஷயம் இப்போ உன் கைகளில் இல்லைன்றதுக்காக கிடைச்சதை எப்படி ரசிக்க மறக்காமல் இருப்பாய்? கிடைச்சதை எப்போதுமே ரசிக்க கற்றுக்கோ. கிடைக்காத விஷயங்கள் என்னைக்காவது ஒரு நாள் கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோடு இரு. கடைசி வரைக்கும் நீ கஷ்டப்படும்படியும் கவலையோடு இருக்கும்படியும் இந்த சாயப்பா விட்டுட மாட்டேன். உன் கவலைகள் அனைத்தையும் போக்கி உன் கனவுகளை நிஜமாக்கி உனக்கான நல்லது நடந்தே தீரும். நீ கவலை இல்லாமல் கண்ணீர் விடாமல் சந்தோஷமாக சிறப்பாக வாழும்படி நான் பார்த்துக்கிறேன் செல்லமே. என் அனுமதி இல்லாமல் யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. உன் வாழ்க்கைங்கிற பயணத்தில் நல்லதோ கெட்டதோ நீ எப்போதும் நகர்ந்து போய்கிட்டே இரு. இன்பம் வந்தால் ரசிச்சுக்கிட்டே போ, துன்பம் வந்தால் சகிச்சுக்கிட்டே போ. தேங்கினால் துயரம் உன்னை ஒரு வழி செஞ்சிடும் என் செல்லமே. கவலைகளையும் கஷ்டங்களையும் நினச்சி ஒரு இடத்துல சோர்ந்து போகாமல் அத்தனையும் தாண்டி வெற்றிகரமாக வாழ தயாராகு. உன் பிரச்சனைகளை எல்லாம் சமாளித்து உன் வாழ்க்கையில் உன்னை வெற்றியடைய செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எல்லாமே தள்ளி தள்ளி போகுதேன்னு நினச்சி கவலைப்படாத. சில விஷயங்கள் தள்ளி போனாலும் தாமதமானாலும் அடுத்து உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுத்தே தீருவேன். செயலால் உன்னை வீழ்த்த 1000 பேர் இருந்தாலும் நீ என் மீது வச்சிருக்க நம்பிக்கையின் காரணமாக உன்னை பாதுகாக்க நான் எப்போதும் இருப்பேன். நல்ல எண்ணம் கொண்ட உன் மனசில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சோதனைகளுக்கு உள்ளாகினாலும் நான் உன்னை காப்பாற்றிடுவேன் செல்லமே. நீ பொறுமையாயிரு. அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் சரியான முடிவை தராது. எப்போது கோபம் வந்தாலும் கவலை வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் இந்த சாயப்பாவை மனசில் நினச்சிக்கிட்டு ஓம் சாய்ராம்னு சொல்லு, அல்லது சாயி சாயின்னு என் பேரை சொல்லு. அனைத்தும் சரியாகும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. தேவையற்ற மனிதர்களின் தேவையற்ற பேச்சுக்களுக்கு செவி கொடுக்காதே. உன் கவனம் எப்போதும் உன்னுடைய கடமையின் மீதும் இந்த சாயப்பாவின் மீதும் இருக்கும்படி பார்த்துக்கோ. உன் வாழ்க்கையில் இப்போது ஒரு அதிசயம் நடக்க போகுது. உன் வாழ்க்கையை அடியோடு நான் மாற்ற போகிறேன் என் செல்லமே. நீ எதிர்பார்த்ததை விட நான் பல மடங்கு நன்மைகளை உனக்கு செய்ய போகிறேன். நீ நினச்சதை விட எல்லாமே நல்லபடியாக நடக்கிறத நீ பார்க்க தானே போகிற. கஷ்டப்படாமல் இந்த உலகத்தில் எதுவுமே கிடைக்காது. ஆனால் கஷ்டப்பட்ட பிறகு கஷ்டத்தை தவிர வேறு எதுவுமே கிடைக்கல சாயப்பான்னு நீ சொல்கிறது என் காதுகளில் விழுந்தது என் செல்லமே. கஷ்டப்பட்டவளும் கடைசி வரைக்கும் கஷ்டமே உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக இருந்துரும்னு நீ ஒருபோதும் தவறாக யோசிக்காதே. இந்த சாயப்பா உனக்குள்ளே இருக்கும்போது எப்படி உன் வாழ்க்கையில் நல்லது நடக்காமல் போகும்? நானும் நீயும் வேறு வேறு கிடையாது. உனக்குள்ளே இந்த சாயப்பா நான் இருக்கேன், என் மனசுக்குள்ளே நீ இருக்க. அப்புறம் என்ன, என் ஆசீர்வாதத்தாலும் அனுகிரகத்தாலும் உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழத்தான் போகிற. ஆறுதல் சொல்வதற்கு உனக்கு 1000 பேர் இருந்தாலும் நீ என்னிடம் வந்துதானே அழுது புலம்புகிறாய். அதனால தான் உன் கண்ணீரை காணிக்கையாக ஏற்றுக்கிட்டு உனக்கான நல்லதை செய்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். யார் உன்னை வாழ்த்த வந்தாலும் வீழ்த்த வந்தாலும் நீ எப்போதும் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ.
இன்பமோ துன்பமோ எது வந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு கடந்து போக தயாராக இருந்தீனா யாரும் எதுவும் உன்னை எதுவுமே செய்ய முடியாது. நீ கீழே விழுந்தாலும் கூட உன்னை தூக்கி விட நான் வருவேன். துன்பம் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் அதை தீர்த்து உனக்கான நல்லதை செய்ய நான் இருக்கிறேன் அல்லவா? வார்த்தைகளை பேசும்போது ஏன் வாயி ஏன் நாக்கு நான் பேசுகிறேன்னு உன் இஷ்டத்துக்கு பேசிடக்கூடாது. நீ பேசும் வார்த்தைகளை கேட்கும் காதுகள் மற்றவர்களுடையது. அவங்க மனசு சங்கடப்படும்படியோ மனசு நோகும்படியோ பேசிடக்கூடாதுன்றதை யோசிச்சு வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசணும். யார் மனசும் நோகும்படி பேசிவிடவோ செய்துவிடவோ எந்த விஷயத்தையும் கூடாது என் செல்லமே. உன் பொறுமையை சோதிக்கிற அளவுக்கு இப்போது நான் உனக்கு சோதனைகளையும் நெருக்கடிகளையும் கொடுக்குறேன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் இப்போது உன் தலைவிதி மாறும் தருவாயில் இப்படிப்பட்ட சில விஷயங்கள் நடந்தாலும் இந்த நேரத்தில் நீ கொஞ்சம் அமைதியாக இருந்தீனா அனைத்தையும் சுலபமாக உன்னால் கடந்து வந்துட முடியும். உனக்கு பக்கபலமாய் இந்த சாயப்பா நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? கெட்டவைகள் அனைத்தும் உன் வாழ்க்கையை விட்டு விலகி போய் நல்ல விஷயங்களும் நன்மைகளும் உன் வாழ்க்கையில் நடக்கும்படி உனக்கு மன அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும்படி இந்த சாயப்பா நான் செய்ய போகிறேன். கடன் பிரச்சனை கஷ்டம்னு இருக்கிற உன் வாழ்க்கையிலும் தொழிலிலும் உனக்கு முன்னேற்றத்தை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனிமே சந்தோஷமும் செழிப்பும் பெருக போகுது. ஏன் அருளால உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகுது என் செல்லமே. இந்த சாயப்பாவை மனசார நம்பக்கூடிய உன் வாழ்க்கையில் இனி எல்லாவற்றையும் சிறப்பாக வெற்றிகரமாக உயர்வாக நானே நடத்தி முடிப்பேன். என் அன்பு பிள்ளையான நீ இனி ஒருபோதும் எதை நினச்சும் கவலைப்படக்கூடாது. ஏன்னா அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி முடிக்கப் போவது நான் அல்லவா? இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் வந்த பிறகு நீ எப்படி கஷ்டப்படும்படி நான் விட்டுட்டு வேடிக்கை பார்ப்பேன்? இதோ நீ மனசில் என்ன நினச்சாலும் வெளியே என்ன பேசினாலும் அதன் முழு அர்த்தத்தையும் புரிஞ்சுக்கிட்டவனாக இருக்கக்கூடிய நான் உண்மையான உன்னுடைய அன்பும் கோபமும் ஒரு நல்ல காரணத்துக்காக தான்றதை புரிந்தவனாகவே இருக்கிறேன். அதனால் நீ ஒருபோதும் வருந்தாதே. உனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு சமாளிக்கும் வித்தையையும் உனக்கு கற்றுக் கொடுக்கிறேன். நீ எப்போதும் பொறுமையாக இருந்தாலே உன் வாழ்க்கை பயணம் தானாகவே வெற்றிக்குரியதாக மாறிடும். நீ ஒருபோதும் மன தைரியத்தை கைவிட்டாத. உன்னை முன்னேற்றி உனக்கான நல்லதை செய்து தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எதிர்மறை சக்திகளிடமிருந்து நான் உன்னை காப்பாத்துறேன் என் செல்லமே. நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் உன் வேலைகளை மட்டும் சரியாக செஞ்சினா கண்டிப்பாக உனக்கான நல்லது நடந்தே தீரும். காலம் முழுக்க என் காலடியவே நம்பி இருக்கும் உன்னை எந்த விதத்திலும் நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். யார் காலிலும் போய் விழுந்துடாம யார் முன்னாலும் கையேந்தி நிற்காம தலை குனிஞ்சு நிற்காம உனக்கு தர வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நானே கொடுத்து உன்னை வெற்றிகரமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக மன நிறைவோடு வாழ வச்சு காட்டுவேன் என் செல்லமே. மனிதனாய் பிறந்ததே நான் உனக்கு கொடுத்த வரம்தான்றதை புரிஞ்சுக்கோ. இந்த சாயப்பா இன்னும் உன் வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளை கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். உன் எண்ணம் முழுவதும் நான் இருக்கும்போது நீ எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். எல்லாவற்றையும் தாண்டி நீ வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு நான் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன்.